விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 595 டர்போ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2008 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி வரும். வண்டி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் இருந்த வண்டிங்க இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண கிடையாது. எடுத்தால் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஓனர். நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயருங்க, ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டி. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 2,20,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரதா தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.